இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், ஹஜ்ஜிலே கஅபாவிலே கிட்டத்தட்ட 15 இடங்கள் இருக்கின்றது துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள். 15 இடங்களிலும் தவறவிடாது ஹஜ்ஜுக்கு செல்பவர்களும் உம்ராவுக்கு செல்பவர்களும் இந்த 15 இடங்களிலும் தவறவிடாது துஆ செய்வார்களே ஆனால் நிச்சயம் அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றான். முதலாவதாக தவாஃபின் போது கேட்கப்படக்கூடிய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. இரண்டாவதாக முல்தஸிம், கஅபாவுடைய படிக்கட்டு வாசல், அந்த வாசலில் பிடித்து கேட்கின்ற துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிறது. மூன்றாவதாக மீசாபுர் ரஹ்மத், மழை வந்து இறங்கு கொட்டுகின்ற மேலே இருக்கக்கூடிய முகடை தேங்குகின்ற மழை நீர் கொட்டுவதற்காக வேண்டி மீசாப் என்கின்ற ஒரு குழாய் வடிவமாக தங்க நிறத்தில் வைத்திருப்பார்கள். அந்த இடத்திற்கு கீழே நின்று கேட்கப்படக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்படுகிறது. நான்காவதாக கஅபத்துல்லாஹ்வின் மூலை முடுக்குகளில் எங்கெல்லாம் நாம் துஆ கேட்கின்றோமோ அந்த அனைத்து துஆக்களையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கின்றார். ஐந்தாவதாக ருக்னே யமான், ஹஜ்ருல் அஸ்வதுக்கு முன்னால் உள்ள ஒரு மூலை, அந்த மூலையில் கேட்கப்படுகின்ற துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றார். ஆறாவதாக ஜம்சம், கஅபாவினுடைய ஹஜ்ருல் அஸ்வதுக்கு மூலைக்கு 30 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஜம்சம் கிணறு அடையாளமிடப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்திலே நின்று கேட்கப்படக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். ஏழாவதாக சஃபா மர்வாவிலே கேட்கப்படுகின்ற துஆ. எட்டாவதாக சஈன் போது கேட்கப்படுகின்ற துஆ. ஒன்பதாவதாக மகாமி இப்ராஹிமுக்கு அருகிலே கேட்கப்படக்கூடிய துஆ. பத்தாவதாக அரபாவுடைய தினத்தில் 11 மினாவின் பொழுது 12 முஸ்தலிஃபாவிலே மீதம் இருக்கக்கூடிய 3 இடங்கள் ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அந்த ஜம்ராத் என்கின்ற ஷைத்தானுக்கு கல்லெறிவதற்காக வேண்டிய அடையாளமிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த 3 இடங்கள், மொத்தத்தில் 15 இடங்களில் கேட்கப்படுகின்ற துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான். இவை அனைத்தும் துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள்.